கைஸ் நாங்கள் டூர் போகிறோம், 1 டே டூர். வாங்க போகலாம். வந்துட்டானா? வாடா என்னடா இது இப்படி நடந்துட்டியாடா? ஆனால் பிரேக் அடிச்சு நிற்கல. ஏன்னா அவசரமாக வர சொன்னீங்க? சரி அதான்டா டூர் போகலான்னு நான். டூரா எங்கே? பக்கத்தில் தான். நீ ரொம்ப தூரம் கூப்பிட்டா வர மாட்டில. நம்ம 1 டே டூர் தான், போயிட்டு வந்துடும். அப்படியா? ஆமாம். இப்போ போயிட்டு எப்போ வரலாம்? இப்போ போயிட்டு சாயங்காலம் வந்துடும். சரி வாங்க போவோம். போமா? சரி வா. ஏறி இங்கே நிறுத்துறா. டீ சொல்லுவோமா? டீயா? ஏன்னா இங்கே கூட்டு வந்துருக்கீங்க, டீ குடிச்சு போமா? இதான்டா டூரு. இதான் டூரா? ஆமாம், டீ கடைனா வர மாட்டீங்கல்ல, அதான். ஆனால் டீ குடு. கைஸ் ஃபைனலாக நாங்கள் டூருக்கு வந்துட்டோம். எங்கே வந்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா டீ கடை. ஆமாம் கைஸ், இதுதான் டூரு. ஆமாம், அவனை டூருன்னு சொல்லிட்டு டீ கடை கூப்பிட்டு வந்துட்டேன். டீ குடிச்சிட்டோம். டீ கடை கூப்பிட்டு நீ தானே பே பண்ணு.